Hi friends, இன்னைக்கு 10 நிமிஷத்துல ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு பவுல்ல புளிச்ச இட்லி மாவு 6 கரண்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது தனியா இருக்கட்டும். ஒரு ஜார்ல ஒரு பல்லு பூண்டு 6 வரமிளகாயை நல்லா தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இதை நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போதை நம்ம கிண்டி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி மாவு தண்ணியாக இருக்குது. தண்ணிலாம் இல்லாமல் நல்லா மாவு மாதிரி வர்றதுக்காக நம்ம இது கூட 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். அப்போ தான் ரவை வந்து தண்ணியெல்லாம் இஞ்சிடும். இப்போது இது நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் போய் ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட கடுகு உளுந்தும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 5 வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவு வதங்கிருச்சு. இது கூட 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினா தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட கடுகு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 15 சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் கொட்டிடலாம். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துட்டேன். 10 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. நல்லா எனக்கு கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரவையும் அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மாவை வந்து குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ போட்டுக்கலாம். உடனே கிண்டி விடாதீங்க. கொஞ்சம் வேக விட்டு திருப்பி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கிறிஸ்பியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம வெளில எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்துள்ள எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான போண்டாவும் கார சட்னியும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.